ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போனால் பியூர் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபருக்கு ஸ்பெஷல் ஆஃபராக விட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 4 தான். இப்போ இது நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா, இந்த வீடியோ இன்னும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பார்ட் 5, 6, 7 போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன டிசைன் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலாம் தெரியும். இப்போ வீடியோ கொடுக்கலாம் வாங்க. இப்போ கொண்டு வந்துருக்கிற ஆடி ஆஃபரில் ஃபஸ்ட்டு சாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரே கலருங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ கிராண்டாக வேணும். உங்களுக்கு ஜரியில் வேணால் நமக்கு த்ரெட்லேயே உங்களுக்கு கிராண்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்தமாதிரி சாரீஸில் கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே அவ்வளோ கிராண்டாக வருங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதான் முந்தியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக உங்களுக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்தமாதிரி தாங்க வரும். கிரேஷிங் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரேயில் தான் வரும். உள்ளே இந்தமாதிரி ரோஜா பூ போட மாதிரி டிசைன் வந்துடும். சைட் பார்டர் வந்து ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தமாதிரி தாமரை பூ போட மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ரெண்டு பக்கமே ரொம்ப கிராண்டாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. த்ரெட்லேயே உங்களுக்கு கிராண்டாக. இதில் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலராட்டம் வருங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஆனால் பிளாக் இல்லை, உங்களுக்கு நேவி கலரு, டார்க் நேவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர். இது பிளாக்கும் நேவியும் கலந்த மாதிரி வரும் இந்த சாரீ. இதாங்க உங்களுக்கு முந்தி வந்து பார்த்திங்கன்னா அதுவே ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே எல்லா டைமுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சம்மர், இப்போ குளிர்காலம், வெயில் காலம், அந்த மாதிரி டைம் எல்லாத்துக்குமே இது கரெக்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் சாரீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே இது எல்லாமே பியூர் காட்டன். இதோட ப்ரைஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோவர் ப்ரைஸில் தான் இப்போ ஆஃபர் ஆடி ஆஃபருக்கோசரம் லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 780 rupees தாங்க. இப்போ ஆடி ஆஃபருக்கு தான் இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். அது பியூர் காட்டனுங்க அந்த சாரீஸ் எல்லாமே. இதாங்க பாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. முந்தி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தி இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒயிட் ஷேடில் த்ரெட்டில் கொடுத்துருப்பாங்க. இதில் நெக்ஸ்ட் சாரீ காட்டுறேன் உங்களுக்கு. இதில் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் ஷேடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு ஓட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்ஸ் டிசைன் கொடுத்து உள்ளே வந்து உங்களுக்கு சின்னதாக அழகாக புட்டாஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. ரெண்டு சைடு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் ரெண்டு பக்கமே கொடுத்துருவாங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே எம்போஸ் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு த்ரெட்டில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ப்ளைனாக எம்போஸ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க இந்த சாரீஸ் எல்லாமே. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குஞ்சம் போட்டு வந்துடுங்க இந்த சாரீஸ் எல்லாமே. நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா குஞ்சம் போட்டுதாங்கண்ணே, ஆனால் இந்த சாரீஸ் எல்லாமே குஞ்சம் போட்டு வந்துடும். இதில் நெக்ஸ்ட் சாரீ உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ஷேடுங்க. இதோட சாரீஸ்க்கு ஷிப்பிங்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே கேஜிக்கு 30 rupees வருங்க இந்த சாரீஸ் எல்லாமே. இதாங்க முந்திங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிராண்டாக லுக்காக இருக்குங்க இந்த முந்தி எல்லாமே. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ப்ளூ கலர், டார்க் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளாக் ஒர்க் மேலே உங்களுக்கு டார்க் ப்ளூவு. இதெல்லாமே நீங்கள் வந்து சம்மர் டைமு அந்த மாதிரிலாம் நீங்கள் வெளியே போகிறீங்க, கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி போகிறீங்கன்னா கூட இந்த மாதிரி கட்டிட்டு போகலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. உங்களுக்கு பாடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி புட்டாஸ் கொடுத்து உங்களுக்கு எம்போஸ் டிசைனில் கொடுத்துருவாங்க. இல்லை நெக்ஸ்ட் சாரீ காட்டுறேன். நெக்ஸ்ட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடுங்க, லைட் ப்ளூவு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பார்த்திங்கனாலே தெரியும் அவ்வளோ லுக்காக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. இதான் உங்களுக்கு முந்தி பார்த்திங்கனாலே உங்களுக்கு ஒய்லட் ஷேடில் உள்ள புட்டாஸ் கொடுத்துருவாங்க. பாடி காட்டுறேன். இதாங்க பாடியை பார்க்குறப்ப அவ்வளோ செம்மையாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. பாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி ஒரு டிசைன் எம்போஸ் டிசைனில் கொடுத்துருவாங்க. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி டிசைன் இப்போ எதுக்கு கொண்டு வந்துருக்குன்னா, இப்போ ஜரியிலே வேணாம், ரொம்ப கிராண்டாக இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக வேணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கோசரம் தான் இந்த மாதிரி சாரீஸ்லாம் கொண்டு வந்துட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுது ஆடி ஆஃபருக்கு ஜஸ்ட்டு 780 rupees மட்டும்தாங்க. மிஸ் பண்ணாமல் இது வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு தான் இருக்குது நம்மகிட்ட. இன்னும் நீங்கள் உடனே இது பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஒரு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஆர்டர் புக் ஆகிடும். ஏன்னா இதெல்லாம் வர போயிட்டே இருக்கும் நம்மகிட்ட. பியூர் காட்டனுங்க. இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, வீவிங்லேயே தெரியும் உங்களுக்கு பியூர் காட்டன் டைப் இதெல்லாமே. பாடி பாருங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வரும். பாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் கிரே ஷேடாட்டம் வந்துடுங்க. இதில் நெக்ஸ்ட் சாரீ காட்டுறேன். இந்த சாரீஸ்லாம் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ க்யூட்டாக நீட்டாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. எங்கேயோ வெளியே போய்ட்டு வரீங்க அந்த மாதிரி இருக்குன்னா கூட இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்து கட்டிட்டு போகலாம். இதில் நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ ஷேடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கில் உங்களுக்கு ஒரு ப்ளூவு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இந்த சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
முந்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன் கொடுத்து ஒரு பிளாக்ல கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாடிங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைனாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் பார்க்கறதோட எடுத்துக்காட்டப்போ இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம கடையை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் தெரியும் நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு. இதெல்லாமே இப்போ ஆடி ஆஃபருங்கனால நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு தான் இருக்குது. நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3 வரைக்குமே போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 4 இந்த saree. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் ஷேடுங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வரும். சைடு 2 பக்கமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக்கு. இப்போ காட்டின பார்த்திங்களா அதுலேயே உங்களுக்கு ஒரு ரெட் கலர் டொமேட்டோ ரெட் கலர் ஷேடு வருங்க. முந்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் வந்துடும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காம்பினேஷனுக்கு உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் யங் கேர்ள்ஸு வயசானவங்க எல்லாருமே கட்டுற மாதிரி தான் இந்த சாரீஸ் இருக்கும். இப்போ நமக்கு வந்து சாஃப்ட் சில்க்கு அந்த மாதிரிலாம் வேணாம், இப்போ பியூர் காட்டன் அதிகமாக கேட்குறீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இப்போ ஆடி ஆஃபருக்கு ஸ்பெஷல் ஆஃபராக விட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 780 தான் இந்த சாரீஸ் எல்லாமே. பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஒரு முந்திங்க பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு மயில் ஒரு சக்கரம் ஒரு முட்டை போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க ப்ளூ கலரில். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பாடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. 2 சைடுமே பார்த்திங்கன்னா பார்டர் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. இதெல்லாமே ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம். பாருங்களேன், மடிப்பும் கூட உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீஸோட மடிப்பு எல்லாமே. இதில் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் ஷேடாட்டம் வருங்க. இது நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரியை சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் ப்ளூ ஷேடில் ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூ போட்ட மாதிரி உள்ளே ஃபுல்லாகவே க்ரீன் இல்லை டார்க் க்ரீன் சாரியில் உங்களுக்கு எம்போஸ் டிசைனில் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த கலருக்கு எம்போஸ் டிசைன் அப்படியே க்ளீனாக தெரியும். மிச்சத்தில் வந்து கொஞ்சம் லைட் கலர்னா தெரியாது வீடியோக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக தெரியுங்க. இது கொஞ்சம் டார்க் கலருங்கனால எம்போஸ் டிசைன் அவ்வளோ க்ளீனாக தெரியுங்க இந்த சாரீஸ் எல்லாமே. இதில் நெக்ஸ்ட் சாரீ காட்டுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் ஷேடுங்க. க்ரீனில் ஒரு பிளாக் கலருங்க முந்தி உங்களுக்கு காம்பினேஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பார்த்திங்கனாலே தெரியும் எம்போ டிசைன் அவ்வளோ தெளிவாக தெரியுங்க. இதெல்லாமே ப்யூர் காட்டன் சாரீஸ் தான். ஏன்னா உங்களுக்கு மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சில்க்கோ அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் வந்து சில்க் எதுவுமே மிக்சிங் இருக்காது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்யூர் காட்டன் தான் இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே. 2 சைடுமே பார்த்திங்கன்னா பார் உங்களுக்கு சின்னதாக க்யூட்டாக அழகாக கொடுத்துருப்பாங்க. முந்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பிளாக் கலரே கொடுத்துருப்பாங்க. பிளாக் விட்டு க்ரீன் அந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இதில் நெக்ஸ்ட் சாரீ காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழ எல்லோ கலர் ஷேடுங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இந்த சாரியை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்திங்க. இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளூ கலரில் முந்தி கொடுத்து அழகாக ஒரு டிசைனாட்டம் ஒரு ரோஜா பூவோட கொடுத்துருப்பாங்க டிசைனு. 2 பக்கம் சைடில் வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வயலட் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க வரும். உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும் அவ்வளோ நீட்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த சாரீஸ்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி கட்டிட்டு போகிறதாகவும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. ஆஃபீஸ்க்குலாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் ஷேடுங்க. இது ஒரு சட்னி கலர்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த ஷேடுங்க. இதாங்க பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூ டிசைன்ஸாக அவ்வளோ கொடுத்து கொடி டிசைன்ஸாக கொடுத்துருப்பாங்க. முந்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக கொடுத்துருப்பாங்க. த்ரெட்லேயே இருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குங்க இந்த சாரீஸோட டிசைன்ஸ் எல்லாமே. நான் இப்போ காட்டுற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபாஸ்ட் மூவிங்காக இப்போ போயிட்டுங்க நம்மக்கிட்ட. நான் இப்போ காட்டுற கலர் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் கலர்ஸ் வேணுன்னா கூட நீங்கள் இந்த டைப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சுவிட்டு எனக்கு இந்த மாதிரி டைப்பில் சாரீஸ் வேணும்னு சொல்லுங்கள். நம்மகிட்ட இன்னும் அவைலபிள் கலர்ஸ் இருக்குது நான் அமுச்சு விட்றேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கு லென்த்தாக போகுது. இப்போ ஒரு 15 கலர் தான் காட்டியிருக்கேன். நீங்கள் என்ன வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இன்னும் இதில் கலர்ஸ்லாம் அமுச்சுடுவேன். இதில் நெக்ஸ்ட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழ எல்லோங்க. இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பழ கலர் தான் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வந்துடும். முந்தின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி ப்ளூ ஷேடில் உங்களுக்கு ஒரு பூ போட மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ த்ரெட்டிங்கில் உங்களுக்கு அவ்வளோ ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 4 தான். உங்கள் சப்போர்ட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்ட் 5, 6, 7 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதுக்கு ஃபுல்லாகவே உங்கள் சப்போர்ட் தான் வேணும். நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியறதுக்கோசரம் இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த பெஸ்ட் ஆஃபர்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் அஸ்.